ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மீனா ஹோப் யோகா அகாடமியிலேருந்து. இன்றைக்கி நம்ம கொரட்டை பிரச்சனையிலேருந்து எப்படி விடுபட போகிறோம், கொரட்டை வராமல் தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ்லாம் செய்யலாம், கொரட்டையை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம், நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கொரட்டை அப்படிங்கிறது ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டங் மசில்ஸ் இருக்கு இல்லைங்களா, உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த டங் மசில் என்ன ஆகுதுன்னா, நம்ம படுக்கும் பொழுது அந்த மசில்லாம் வீக்காக இருக்கிறதுனால கீழே அமுங்கி நம்மளுடைய அந்த ஏர் பாத்வே வந்து பிளாக் பண்ணுறதுனால அந்த ஏர் உள்ளே போகும், மூச்சு உள்ளே போய் வெளியில் வரும்பொழுது இந்த நாக்கு வந்து அதை தடுக்கும் பொழுது அந்த ஒரு சத்தம் கிரியேட் ஆகுது. அதுதான் நம்ம கொரட்டைன்னு சொல்கிறோம். அந்த கொரட்டை குறையணும் அப்படின்னா 3 விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து இந்த நாக்கு வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இன்னொன்று மூக்குலேருந்து நாக்கு, அது எல்லாமே ஒரே கனெக்ஷன் தானே, மூக்கு வாய் தொண்டை எல்லாமே. ஸோ மூக்கை வந்து அந்த ஏர் பாத்வே வந்து கொஞ்சம் விரிவடைய செய்யணும். அடைப்புகள் இருந்தாலும் அந்த மாதிரி சத்தம் கேட்கும். நாக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கப்புறம் கழுத்து, இந்த இடத்துல ரீஜனில் இருக்கக்கூடிய இந்த மசில்ஸ் எல்லாம் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கழுத்துக்கான எக்ஸசைஸ் பண்ணிடலாம். கழுத்தில் வந்து 3 விதமான ஸ்ட்ரெச்சஸ் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரைட் அண்ட் லெஃப்ட் மூமெண்ட். நார்மலாக உட்காந்துட்டு கழுத்தை வந்து ரைட் அண்ட் லெஃப்ட், சின் டு ஷோல்டர்ஸ்னு சொல்கிறோம். தலையை திருப்பி சின் வந்து ஷோல்டரை தொடுற மாதிரி, ஷோல்டரை தூக்கி தொடக்கூடாது. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ திருப்புங்க. எல்லாமே ஒரு 5 கவுண்ட்ஸ் நம்ம செஞ்சுக்கலாம். ஸ்லோவாக ரிதமிக்காக இருக்கணும் மூமெண்ட். வெரி குட். அடுத்த எக்ஸசைஸ் சின் டு த்ரோட் போன்னு சொல்கிறோம். அப் அண்ட் டவுன் மூமெண்ட். மேலே வரைக்கும் தூக்குறோம், கீழே சின் வந்து இந்த த்ரோட் போன் டச் பண்ணுற அளவுக்கு கீழே வரணும். அடுத்தது சைட் மூமெண்ட்ஸ், இயர் டு ஷோல்டர்ஸ்னு சொல்கிறோம். சைடில் டர்ன் பண்ணி இயர்ஸை கொண்டு வந்து ஷோல்டரை டச் பண்ண ட்ரை பண்ணுறோம். வெரி குட். இந்த 3 மூமெண்ட்டும் நெக் எக்ஸசைஸ்னு சொல்கிறோம். அடுத்தது ஒரு விஷயம் இருக்குது. நெக் எக்ஸசைஸில் இன்னும் கொஞ்சம் அதிகமான சைட் ஸ்ட்ரெச் தான். அதில் இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெச் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆசிபிட்டல் லோப்னு சொல்லக்கூடிய இந்த ரீஜன், மண்டையினுடைய இந்த பிரெயினுடைய இந்த ரீஜனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஒரு ப்ரெஸ் கொடுத்து நம்ம செய்யும் பொழுது இங்கேருந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஓகேங்களா? அந்த கனெக்டிவிட்டி, அந்த நர்வனுடைய கனெக்டிவிட்டி கரெக்ட் ஆகுது. ஸோ என்ன செய்றீங்க, நம்மளுடைய கை, இப்போ இடது கை இப்படி வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல கையை வச்சு வளைச்சிட்டு இடது கையை வச்சு அதுக்கு மேலே வலது கையை வச்சு அப்படியே கழுத்தை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு அப்பயே தெரியும், இந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் அப்படியே கொஞ்சம் இழுக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெச் நல்லா தெரியும். ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் அப்படி கொஞ்சம் சாய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. இந்த ரைட் சைடில் ரைட் ஹேண்டை வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு நைஸ் ஸ்ட்ரெச். ஒரு 2-3 மூச்சு வரைக்கும் அதே ஒரு பொசிஷனில் நம்ம வெயிட் பண்ணலாம். குட். இந்த 2 விதமான எக்ஸசைசஸும் நெக்குக்கானது. ஸ்னோரிங்கான எக்ஸசைசஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நோஸுக்கானது. ஓகேங்களா? இந்த நோஸை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த ரீஜனை கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணணும். அதாவது உள்ளுக்குள்ளே ஏதாவது அடைப்புகள் இருந்ததுன்னா அதை சுருங்கி போயிருக்கும், அதை நம்ம விரிவடைய செய்யறதுக்கு, நார்மல் ஆக்கிறதுக்காக சில எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் நோஸ் மசாஜ். ஓகேங்களா? ஸோ என்ன செய்றீங்க, இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த கை விரல்களுடைய இந்த சுண்டு விரலுடைய இந்த சைடு பகுதியை இங்கே வச்சுட்டு இங்கேருந்து இப்படி இப்படி மசாஜ் பண்ணுறீங்க. இங்கேருந்து இப்படி கொஞ்சம் நம்ம ரிலீஸ் பண்ணி விடுறோம். ஏதாவது நோஸில் பிளாக்ஸ் இருந்துச்சுன்னா அது சரியாகும். இந்த மாதிரி ஒரு 5 to 10 டைம்ஸ் இந்த மாதிரி ஒரு மசாஜ் நம்ம செஞ்சுக்கலாம். அது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த நக்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த முட்டுகள் இருக்கு இல்லையா, இந்த ஆட்கார்டி வரலை இப்படி வச்சுட்டு இந்த நோஸ்னுடைய இந்த நாஸ்ட்ரலுடைய இந்த எண்டில் இப்படி வச்சுட்டு ஜஸ்ட் லிஃப்ட் யுவர் நோஸ்ட்ரல்ஸ். அப்படி கொஞ்சம் தூக்கி பிடிக்கிறோம். கொஞ்சம் லேசாக ஒரு ஸ்ட்ரெச் தெரியும், பெயின்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கலாம். பட் டோன்ட் ஓவர் ஸ்ட்ரெயின். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி
ஒரு நல்ல ஒரு 10 மூச்சு வரைக்கும் நல்லா டீப்பா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணுங்க. மூக்கு வழியா தான் பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணணும். அப்படி தூக்கி பிடிச்சிருக்கும் பொழுதே நமக்கு தெரியும் ஈஸியா நம்ம பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ண முடியும். வெரி குட். நெக்ஸ்ட் ஒன், சிங்கிள் நாஸ்ட்ரல் பிரீதிங். ஒரு நாஸ்ட்ரலை நம்ம அடைச்சிட்டு ஒரு வழியா மட்டும் ஃபர்ஸ்ட் இன்ஹேல் எக்ஸேல் பண்ண போறோம். அதாவது கட்டை விரலை கொண்டு ரைட் கட்டை விரலை கொண்டு ரைட் நாஸ்ட்ரலை மூடிட்டு லெஃப்ட் வழியா மட்டும் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்க. இது நாட் ஓன்லி ஃபார் கிளியரிங் யுவர் நோஸ், நல்ல ரெஸ்பிரேட்டரி ரீஜன் ஃபுல்லாமே இது கிளியர் பண்ணி கொடுக்கும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணும். 5 to 10 breaths எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் நாஸ்ட்ரல இந்த ரிங் ஃபிங்கர் கொண்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாஸ்ட்ரல் வழியா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், நாஸ்ட்ரல்ஸ் வந்து ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் பிரீதிங் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் சிங்கிள் நாஸ்ட்ரல் பிரீதிங் பண்ணோம் இல்லையா, இப்போ வந்து ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ஒரு சைடா இன்ஹேல் பண்ணி இன்னொரு சைடா நம்ம எக்ஸேல் பண்ணலாம். நாடி சுத்தி பிராணாயாமம் மாதிரி தான். நாடி சுத்தி பிராணாயாமம் இன்னும் கூட கொஞ்சம் டீடைலா லெந்தியா நம்ம செய்வோம். இதுல ஜஸ்ட் ஒரு பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ண போறோம். இன்ஹேல் த்ரூ லெஃப்ட், எக்ஸேல் த்ரூ ரைட். ஒரு ஓப்பன் பண்ணி இருக்க சைடில் வந்து இன்ஹேல் பண்ணுங்க. ஆப்போசிட் சைட் க்ளோஸ் பண்ணியிருக்க சைடை ஓப்பன் பண்ணி எக்ஸேல் பண்ணுங்க. ஜஸ்ட் இது ஒரு நார்மல் பிரீதிங் எக்ஸசைஸ் மாதிரி தான். இது எல்லாமே நம்ம நாஸ்ட்ரல்ஸ்க்கான பயிற்சி. அடுத்தது நம்ம டங்கை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகளை பார்க்கலாம். இப்போ நம்ம டங் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன், ஸ்வாலோ வித் டங் அவுட் சைட். ஓகேங்களா? என்ன செய்ய போறோம் அப்படின்னா, அந்த நாக்கு கொஞ்சம் வெளியில நீட்டி அந்த நாக்கினோட நுனிய பல்லால, ரெண்டு மேல் பல்லு கீழ் பல்லால அப்படி பிடிச்சுக்கோங்க. கடிக்க கூடாது. லேசா அப்படி வெளியில நீட்டி நாக்க ஹோல்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ எச்சில கூட்டி அப்படி விழுங்கணும்னு சொல்றோம் இல்லையா, ஸ்வாலோ பண்ணணும். நம்மளுடைய சலைவாவை ஸ்வாலோ பண்ணணும். அப்போ இந்த இடம் ஃபுல்லா அப்படி நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த நாக்குக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாமே இந்த ரீஜன்ல இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸுமே ஆக்டிவேட் ஆகுறது நமக்கு நல்லா தெரியும். இந்த பாருங்க, இந்த இடம் நல்லா அப்படி ஃபுல்லா ஒரு ஸ்ட்ரெச் கிடைச்சு உள்ள போகும் பொழுது இந்த மசில்ஸ் எல்லாமே ஃபுல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. இந்த பயிற்சிகள் பண்ணும் பொழுது இந்த கொரட்டை சத்தம் குறையிறதும் இல்லாம அடிஷ்னலா நமக்கு பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டபுள் சின் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இங்கே எக்ஸ்ட்ராவா அப்படி இருக்கக்கூடிய அந்த சதைகள் எல்லாமே குறைஞ்சு கழுத்து பகுதி ரொம்ப அழகான ஒரு விஷயமா மாறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜா மசில்ஸை மசாஜ் பண்ண போறோம். ஓகேங்களா? இந்த கீழே இந்த லோயர் ஜா மசில் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம மசாஜ் பண்ண போறோம். வலது கை கொண்டு இடது பக்கம், அதாவது என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் இந்த மிடில் ஃபிங்கரையும் இந்த மேல் நோக்கி வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு விரல் ரிங் ஃபிங்கரையும் பிங்கியும் நம்ம வந்து கீழே வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கிற மாதிரி இங்க இருந்து இப்படி மசாஜ் பண்ண போறோம். இந்த காது வரைக்கும் இப்படி போகலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு 20 to 25 டைம்ஸ் அப்படி நம்ம மசாஜ் பண்ணிக்கிறோம். இங்க இருந்து இந்த காதுல இருந்து இந்த சின் போன் சென்டர் வரைக்கும் நம்ம கைகளை அப்படி மூவ் பண்ணலாம். இந்த கையை கொண்டு ரைட் சைட், அப்படி நம்ம மசாஜ் பண்றோம். ஓகேங்களா? ஸோ இல்லை இப்படி கூட நம்ம மசாஜ் பண்ணலாம். ரெண்டு கையும் சேர்த்து வச்சு இப்படி பண்ணும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் சிங்கிள் ஹேண்டடாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அப்படி பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்ய போறோம் எக்ஸர்சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாக்கினுடைய நுனி இருக்கு இல்லையா? முனைன்னு சொல்றோம். அந்த நாக்கினுடைய டிப்ப வந்து என்ன செய்றோம்னா, கீழ் பல்லுக்கு பின் பக்கத்துல அப்படி மடக்கி வச்சுக்கிறோம். அப்படி வச்சுட்டு வாய நல்லா வைடா ஓப்பன் பண்ணணும். ஆஸ் வைட் as possible. See the stretch over here. இங்க இருந்து இங்க ஃபுல்லா அந்த நமக்கு ஸ்ட்ரெச் கழுத்து எண்ட் வரைக்கும் நல்லா நம்ம ஸ்ட்ரெச் தெரியறது பாருங்க. வாயை திறந்து வச்சு ஒரு 20 to 25 கவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு ஸ்டாட்டிக்கா அப்படி நம்ம நிறுத்தி வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து ஹாஃப் ஸ்மைல்ஸ்ன்னு சொல்றோம். அதாவது சிரிக்கிற ஃபுல்லா நம்ம அப்படி ஓப்பன் பண்ணி சிரிக்காம ஒரு சைடு அப்படி கோணிட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ண போறோம். ஸோ இந்த நம்ம என்ன செய்யறோம்னா இந்த ரீஜனை வந்து அப்படி இந்த பக்கமா இழுத்து கொண்டு போகணும். அப்புறம் இந்த சைடில் இந்த சைடில் உள்ளுக்குள்ள வரைக்கும் எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச் தெரியும் நமக்கு. ஒவ்வொரு சைட்லயும் ஒரு 5 to 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் போஸ்டீரியர் டைகாஸ்ட்ரிக் மசில் அப்படிங்கிற மசிலை வந்து நம்ம இப்போ மசாஜ் பண்ண போகிறோம், ஆக்டிவேட் பண்ண போகிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த சின் பொண்ணுடைய கடைசியில் இந்த எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ரீஜன் ஓகேங்களா. இந்த காதுக்கும் இந்த சின் போனுக்கும் கீழே இந்த இடத்துல இருக்கக்கூடிய மசில் தான் நம்ம போஸ்டீரியர் டைகாஸ்ட்ரிக் மசில்னு சொல்கிறோம். இந்த மசிலை நம்ம என்ன செய்கிறோம்னா, இந்த மசில் தான் நம்ம அந்த கொரட்டை சத்தத்துக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த மசில் ரொம்ப வீக் ஆக அந்த இது ரொம்ப இறங்கி போய் அழுத்தம் கொடுக்குது. ஸோ இப்போ நம்ம அந்த மசிலை நம்ம எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம், எப்படி ஆக்டிவேட் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இந்த கட்டை விரலை இப்படி கொண்டு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி பிடிங்க. பாருங்க இந்த மசிலை வந்து என்ன செய்யறேன்னா அப்படியே தூக்கி அப்படி பிடிக்கிறேன். ஒரு 20 to 25 கவுண்ட்ஸ் வரைக்கும் அப்படி ஹோல்ட் பண்ணுங்க. இது இந்த போஸ்டீரியர் டைகாஸ்ட்ரிக் மசிலினுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மசாஜ். ஒரு சர்க்குலர் மசாஜ் கொடுக்கலாம். இந்த இடத்துல நம்ம கட்டை விரலை கொண்டு கிளாக் வைஸ் ஒரு 5 டைம்ஸ், திரும்ப ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 5 டைம்ஸ் நம்ம அப்படி மசாஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது எக்ஸசைஸ். அதுலேயே இந்த இடத்துல இருக்கக்கூடிய மசாஜை பேக் அண்ட் ஃபோர்த் நம்ம மசாஜ் பண்ணுறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் அப்படி முன்னாடி கொண்டு வந்து அப்படி பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ணுறோம். வெரி குட். ஒரு 5 to 10 கவுண்ட்ஸ் நம்ம செஞ்சுக்கலாம். ஸ்னோரிங்கான எக்ஸசைசஸ்ல நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டங் இம்ப்ரின்ட்ஸ்னு சொல்கிறோம். அதாவது டங்கை வந்து கீழ் நோக்கி உள்ள அமுக்கி எடுக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான். இதனால டங்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. என்ன பண்ணுங்க, வைடாக நல்ல வாயை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நாக்கை உள் நோக்கி அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு வெளியில ரிலீஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு 5 to 10 கவுண்ட்ஸ் நம்ம செஞ்சுக்கலாம். நல்ல உள் நாக்கை வந்து நம்ம நாக்கினுடைய உள் பகுதியை நல்ல கீழ் நோக்கி அமுக்குற மாதிரி பண்ணுறது டங் இம்ப்ரிண்ட் எக்ஸசைசஸ். 5 to 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பஃபர் ஃபிஷ் எக்ஸசைஸ்னு சொல்கிறோம். பஃபர் ஃபிஷ்னாலே பார்த்தீங்கன்னா இந்த பஃபியாக இருக்கிற மாதிரியானது. ஸோ வாயில் வந்து என்ன செய்யுங்க, இந்த 2 பக்கத்தில் வந்து உள்ள காற்று அப்படி ஹோல்ட் பண்ணி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாட்டிக்காக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம். அப்புறம் டைனமிக்காக சில மூமெண்ட்ஸ் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்னா ஸ்டாட்டிக்காக வாய் ஃபுல்லாக அப்படி காற்று அப்படி உப்புன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ண முடியுமோ ஹோல்ட் பண்ணி மெதுவாக ஸ்லோவாக வாய் வழியை நம்ம ப்ளோ பண்ணிக்கலாம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணி ஹோல்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. விட்டுட்டு திரும்பி ஒரு தடவை ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி 5 to 10 கவுண்ட்ஸ் நம்ம செஞ்சுக்கலாம்.
இது பஃபர் ஃபிஷ்ல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். அடுத்தது பஃபர் ஃபிஷ்ல நம்ம தான் மூவ்மெண்ட் கொடுக்க போறோம். அந்த காத்தை இந்த சைடுல கொண்டு வாங்க, அப்புறம் இந்த பக்கம் கொண்டு போய் மூவ் பண்ணணும். See the stretches over here. அடுத்து நம்ம என்ன எக்ஸசைஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டங் ரொட்டேஷன் நம்ம செய்ய போறோம். அதாவது நாக்கை வந்து பல்லுக்கு மேலே நம்ம அப்படி ரொட்டேட் செய்ய போறோம். என்ன செய்யறோம்னா, நாக்கை வந்து அப்படி இந்த பல்லுடைய மேல் பகுதி கொண்டு வந்துருங்க. இங்கேருந்து இப்படி நம்ம ரொட்டேட் பண்ண போறோம். ஃபைவ் டு 10 கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் டங் எக்ஸ்டென்ஷன்னு சொல்கிறோம். அதாவது நாக்கை வெளியில் நீட்டி, எவ்வளோ மேக்ஸிமம் வெளியில் நீட்டி 3 விதமான மூவ்மெண்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட், நாக்கை வெளியில் நீட்டி மேல் நோக்கி மடக்கி மூக்கை டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? டச் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. மேல் நோக்கி தூக்கணும், நாக்கை தூக்கி கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணுங்க. அடுத்தது கீழ் நோக்கி சின்ன டச் பண்ண ட்ரை பண்ணுங்க. கீழ் நோக்கி பிரஸ் பண்ணி எவ்வளோ முடியுமோ அப்படி பண்ணலாம். அடுத்தது ஸ்ட்ரைட் எக்ஸ்டென்ஷன். இதுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, தலையை கொஞ்சம் லேசாக அப்படி தூக்கிட்டு தலையை தூக்கிட்டீங்கன்னா நாக்கு ஸ்ட்ரைட்டாக வரும்போது மேலே சீலிங்கை பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த சீலிங் டச் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். அப்படி செய்யும்போது இந்த ஃபுல்லாக இங்கே இருக்கக்கூடிய மசிலுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்குது. இந்த மாதிரியான எக்ஸசைசஸ்லாம் இருக்குது. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சாண்ட் பண்ண போகிறோம். வாயை நல்லா வைடாக ஓப்பன் பண்ணி அப்படின்னு ஜென்டிலாக ஒரு சவுண்ட் க்ரியேட் பண்ணலாம். இந்த சவுண்ட் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்குது. வைடாக நம்ம வாயை ஓப்பன் பண்ணுறதுனாலையும் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் தெரியுது. ஜென்டிலாக அந்த சவுண்ட் கொடுக்கணும், பேனு கத்தக்கூடாது. எவ்வளோ நேரம் கண்டினியூஸாக உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லலாம். இல்லை பிரேக் எடுத்து கூட நீங்கள் சொல்லலாம். அடுத்த சாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹம் அப்படிங்கிற சாண்ட் பண்ண போகிறோம். அந்த ஹம் வந்து இந்த ரீஜனில் நமக்கு வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சாண்ட். இந்த ஹம் சாண்ட் நம்ம என்ன சொல்லணும்னா, வாயை மூடி சொல்ல போகிறோம். ஹம். இந்த இடம் நல்லா ஃபுல் அப்படி ஒரு வைப்ரேட்டிவ் மோடில் இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணி உங்களுடைய கொரட்டை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். தேங்க்யூ.